அஸ்ஸலாமு அலைக்கும். லஞ்ச் பிளேட் வீடியோ பார்த்துட்டு கீரை கூட்டு ரெசிபி கேட்டவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இன்றைக்கி நான் முளைக்கீரை எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் 1.5 கப் கிட்ட துவரம்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள், சீரகம், பெருங்காயம் ஆட் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பூண்டு, அப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் 1 டீஸ்பூன் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மூடி போட்டு ஒரு 2 விசில் வர வரைக்கும் பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. அதில் வாஷ் பண்ணி வச்சுருக்க கீரையுமே ஆட் பண்ணிவிட்டு, கீரை பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரம் குக் ஆகிடும். இப்போ சால்ட்டுமே ஆட் பண்ணியிருக்கேன். பருப்புமே நல்லா வெந்துடுச்சு. ஸோ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியுமே சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்ச பருப்பை கீரையில் சேர்த்துடலாம். டேஸ்ட் பண்ணும் போது சால்ட்டு பத்தலை. ஸோ அதையுமே ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்தால் போதும். கீரை ஆல்ரெடி குக் ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக தாளிக்கிறதுக்கு கடுகு மிளகாய் வத்தல் தாளித்து கொட்டினீங்கன்னா நம்மளோட கீரை கூட்டு ரெடி. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.